Hi friends, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம Boat Boss X 900 அப்படிங்கற ஹெட்செட்டை அன்பாக்ஸ் பண்ண போறோம். இத வந்து நான் Flipkartல ஆர்டர் பண்ணிருக்கேன். இதோட பிரைஸ் வந்து just 800 தான். இதோட பேக்கிங்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்க. இது இப்ப அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இத வந்து நான் என்னோட ஆன்லைன் கிளாஸ்க்காக வாங்கியிருக்கேன். அன்பாக்ஸ் பண்ணலாம் வாங்க. பேக்கிங்லாம் ரொம்ப சேஃபாக தான் வந்திருக்கு. இப்போ இதுதான் நம்ம ஹெட்செட்டோட பாக்ஸ். இப்போ இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெளியே இது வந்து போட் சூப்பர் எக்ஸ்ட்ரா பாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதோட ஃபீச்சர்ஸ்லாம் மைக் ஃபார் ஹேண்ட் சேஃப் காலிங் போட்டிருக்கு, ஃபெதர் லைட் அப்படின்னு போட்டிருக்க அந்த காதில் வைக்கிற ஏரியா. அப்புறம் இது வெயிட் வந்து சும்மா 150 கிராம் மட்டும்தான். இது ஒரு ஒயர்டு ஹெட்செட்னு போட்டிருக்கு. அப்புறம் பின்னாடி சூப்பர் எக்ஸ்ட்ரா பாஸ், 1 பட்டன் மைக்ரோஃபோன், வெதர் லைட், ஹேண்ட்ஸ் ஃப்ரீ காலில் பிக்கப் பண்ணலாம், கட் பண்ணலாம், அதெல்லாம் யூஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஈஸியாக ஃபோல்ட் பண்ணிக்கிற மாதிரி ஃபோல்டபிள் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் எம்ஆர்பி ரேட் வந்து 2490 rupees கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் நான் அதை ஃப்ளிப்கார்ட் பிக் பில்லியன் டேஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால நான் 800 rupees தான் வாங்கினேன். அப்புறம் இதில் 2 கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது, பிளாக் அண்ட் ஒயிட். நான் ஆன்லைன் கிளாஸ் ரொம்ப நேரம் போட்டுட்டு இருந்தேன்னா அது ஒயிட் கொஞ்சம் அழுக்காகிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் அதை வாங்கலை. சரி, இப்போ இதையும் பிரித்து பார்த்துடலாம். இது வந்து நிறையா பிராண்ட் பார்த்தேன், ஆனால் போட்டில் வந்து நிறையா ரேட்டிங்லாம் நல்லா இருந்தது. அதோட எனக்கும் பார்க்குறக்கு பிடிச்சிருந்து தான் இதை வாங்கினேன். இப்போ இதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இதையும் ஓப்பன் பண்ணிடலாம். இதை ஓப்பன் பண்ணால் அப்படியே நம்மளோட ஹெட்செட் தான் உள்ளே இருக்குது. இப்போ அதையும் வெளியே எடுத்துடலாம். பாருங்க, இதை வந்து இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். முதல்ல இந்த ஒயரை பிரிச்சிடலாம். இந்த ஒயரோட லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் ஆட்டம் இருக்குது. பொதுவாக எப்போவுமே எல்லா ஹெட்செட்லேயும் இந்த ஏரியாவில் கட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அது தவிர்க்கிறதுக்கு இங்கே ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒன்றுமே ஆகலை. இது வந்து 3.5 mm ஜாக். அப்புறம் இப்போ இதை நாம் இப்படி ஒரு டர்ன் பண்ணி அப்புறம் மறுபடியும் இப்படி ஒரு டர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் இது நல்லா சாஃப்டாக தான் கொடுத்துருக்காங்க. இது காதில் வைக்கிறதுக்கும் நல்லா ஃபெதர் மாதிரி இங்கே போட்டிருக்கிற பாட்ஸில் போட்டிருக்கிற மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே தொட்டாலே ஃபீல் ஆகுது ஒயர் போகிறதெல்லாம். அப்புறம் இங்கே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம சைஸ்க்கு ஏற்றாப்புல. இதோட டிசைன்ஸ்லாம் கூட நல்லா தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நான் நாளையிலேருந்து கிளாஸ்க்கு யூஸ் பண்ண போகிறேன். இந்த 1 month கழிச்சு ரிவ்யூ போடுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பராக இருக்குது மொத்தத்தில் பார்க்குறக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.